Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Video audio clear irukka Kamalaji? Mataji clear irukku. Clear irukku. Hare Krishna ISKCON Mangaluru. Hare Krishna ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து சாப்டர் 9 படிக்கலாம். டே 9 சாப்டர் 9 படிக்கலாம். இது ISKCON மங்களூர்ல இருக்கிற ராதா கிருஷ்ணா டெம்பிள், ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. ஒரு பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. இது அது குழந்தைங்க உட்காந்து ஏற்று. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சாலாக்காய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு வந்து நம்ம படிக்க போகிற சாப்டர் ராஜ வித்யா ராஜகுஹ்ய யோகம். ஓகே, நேற்றுக்கு என்ன படித்தோங்கிறது ஒரு ரீகேப் கொடுத்துடுறேன். பகவான் கிருஷ்ணரை பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி, குறிப்பாக மரண நேரத்தில் எண்ணி, ஒருவன் பௌதிக உலகிற்கு அப்பால் உள்ளவரது திவ்யமானது அவரை நினைச்சின்றாலே அவரோட திவ்யமான இருப்பிடத்தை அணுக முடியும் அப்படின்ட்டு நினைச்சு, அதாவது இதுவா இருக்கு பேச முடியலன்னா மனசுக்குள்ளையான்னு நினைச்சுட்டா கூட ஓகே. கூப்பிட்ட உடனே நாராயணன் எப்படி நாராயணா அப்படின்னு கூப்பிட்ட உடனே எப்படி அவருக்கு அஜ்மீலாக்கு வந்தாரோ அந்த மாதிரி வந்து பகவான் அவருடைய கோலோக பிருந்தாவனுக்கு நம்மளை கூட்டின்னு போயிடுவார். ஓகே, அதனால அவர் வாழ்நாள் முழுசும் அதை கடைசி நிமிஷம் நம்மளால பண்ண முடியல, வாழ்நாள் முழுவதும் பண்ணினதனுடைய பலன் அந்த நிமிஷத்துல நமக்கு கிடைச்சிடும். ஓகே, அதுதான் நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு 9th சாப்டர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர் ஆஃப் பகவத்கீதா. இதுவும் மிகவும் ரகசியமான அறிவு. பகவான் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் வழிபாட்டிற்கு உகந்த உன்னத பரமப்பொருள். ஆத்மாவிற்கும் பகவானுக்கும் இடையில் உள்ள திவ்யமான பக்தி தொண்டு நித்தியமானதாகும். ஆத்மா தனது தூய பக்தியை புதுப்பிப்பதன் மூலம் ஆன்மீக உலகில் கிருஷ்ணரை சென்று அடைகிறான். பக்தி தொண்டின் மகிமைகள். பக்தி தொண்டு பண்றதுனால என்ன மகிமைகள்? கிருஷ்ணரை வழிபடுவதில் எளிமையா வழிபடலாம். கிருஷ்ணரை வழிபடுவது எளிமைதான், நமக்கு தெரிஞ்சதுதான் இல்லையா? கிருஷ்ணரை வழிபடுவதில் எளிமை, துன்பங்களில் இருந்து விடுதலை, நித்திய ஆனந்த வாழ்க்கை. ரொம்ப ஈஸியஸ்ட் வே இந்த கலியுகத்துல என்னன்னு சொல்லியிருக்கேன், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்றது, ஜபம் பண்றது ரொம்ப ஈஸியஸ்ட் வே. அது துன்பங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைச்சிடும். அதனால நிலையான பர்மனண்டா நமக்கு ஆனந்த வாழ்க்கை வாழலாம். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இப்போதைக்கு வாழ்ந்துட்டு நம்ம பகவானுக்கிட்ட கோலோகத்தான் போயிடலாம். 2வது 3வது அத்தியாயத்துல ஆன்மீக ஞானம் ரகசியமானதுன்னு படித்தோம். 2nd சாப்டர் அண்ட் 3rd சாப்டர். 7th 8th சாப்டர்ல என்ன எப்படி படித்தோம்? மிக மிக ரகசியமானதுன்னு படித்தோம். இந்த 9வது அத்தியாயம் மிக மிக ரகசியமானது என்று சொல்லப்படுகிறது. ரகசியங்களில் உத்தமம். ஓகே, மகாத்மா அப்படின்னா என்ன? யாருக்காவது தெரியுமா மகாத்மானா என்னன்னு? அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஹரே கிருஷ்ணா. மகாத்மானா மகா மந்திரத்தை எப்போதும் உச்சரிக்கிறவர்களுக்கு மகாத்மா. ஓகே, மகாத்மான மந்திரத்தை எப்போதும் சொல்லிட்டே இருக்கிறவர்களுக்கு மகாத்மான்னு சொல்றோம்.
இன்னைக்கு படிக்கிற சாப்டர் பேர் ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். ஓகே, அர்ஜுனன் நேத்திக்கு படிச்சதுல அர்ஜுனன் 8 கேள்விகள் கேட்கிறார், அதுக்கு பதிலும் கிடைச்சிட்டு இறக்கிற நேரத்துல கிருஷ்ணரை நினைவுச்சுக்கணும். யோகா மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது, தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, இதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு படிக்க போறதுல பகவத் ஐஸ்வர்ய ஞானம், கிருஷ்ணரை அணுகும் வழிகள், பிரத்யேக பக்தியின் இனிமை. ஸோ பகவத்கீதையின் ஆரம்பத்திலேயே முதல் அத்தியாயம் புத்தகத்தின் மற்ற பகுதிகளுக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஒரு அறிமுகமாகும். மற்றும் 2வது மற்றும் 3வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட ஆன்மீக அறிவு இரகசியமானது என்று அழைக்கப்படுகிறது. 7வது மற்றும் 8வது அத்தியாயங்களில் விவாதிக்கப்படும் தலைப்புகள் குறிப்பாக பக்தி சேவையுடன் தொடர்புடையவை. மேலும் அவை கிருஷ்ண உணர்வில் அறிவொளியை கொண்டு வருவதால் அவை மிகவும் ரகசியமானவை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் 9வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ள விஷயங்கள் கலப்பற்ற தூய பக்தியுடன் தொடர்புடையவை. எனவே இது மிகவும் ரகசியமானது என்று அழைக்கப்படுது, மிக மிக ரகசியமானது. ஸோ இந்த பகவத்கீதா 9th சாப்டர்ல இதுக்கு நான் தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணல, எனக்கு அது அப்படி விட்டுட்டேன். பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஆனால் இந்த பகவத்கீதா 9th சாப்டர்ல திஸ் நாலேஜ் இஸ் த கிங் ஆஃப் எஜுகேஷன். ஓகே, கல்வியின் அரசன் என்று அழைக்கப்படுறது இந்த சாப்டர். அதில் 5 சாப்டர்ஸ் சப்ஜெக்ட் மேட்டர் இன் பகவத்கீதா. என்னென்ன 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸு? ஒன்று பகவானை தெரிஞ்சுக்கணும், லார்டு, லிவிங் என்டிட்டி, நேச்சர், டைம் அண்ட் ஆக்டிவிட்டி. நம்பர் 1 லார்டு அப்படின்னா என்ன? லார்டுங்கிறது ஈஸ்வரா, கிருஷ்ணர். அப்புறம் நம்பர் 2 லிவிங் என்டிட்டி, ஜீவா, லிவிங் என்டிட்டி, அதுதான். நேச்சர் அப்படின்னா பிரகிருதி, த மெட்டீரியல் நேச்சர். டைம்னாக்க காலம், த டைம் ஃபேக்டர். அப்புறம் ஆக்டிவிட்டி அப்படின்னா கர்மா, நம்ம பண்ணுறதுனா அது. ஸோ இந்த 5 சப்ஜெக்ட் மேட்டரும் பகவத்கீதையில் இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ கீதா நாலேஜ், சயின்ஸ் நாலேஜ், அஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ், ஆயுர்வேதிக் நாலேஜ் அண்ட் சோஷியல் நாலேஜ்னு இது இருக்கிறதுல. ஸோ இந்த படம் போட்டுக்கிறது எதுக்குன்னா, the process of repeated sinning and atoning to be useless. It is like the bathing of an elephant. For an elephant cleanses itself by taking a full bath, but then throws dust over its body, over its head and body as soon as it returns to the land. ஒரு யானை பகல் ஆனையை குளிப்பாட்டுறதுக்காக அழைச்சின்னு போகிறான் தண்ணியில். அழைச்சின்னு போய் நல்லா குளிக்கிறது, அதுவும் குளிக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, எப்படி தண்ணி விட்டு ஷவரில் குளிக்கிற மாதிரி குளிச்சிக்கிறது, எல்லாம் பண்ணுறது. எல்லாம் பண்ணால் நல்லா கிளென்லினஸ் ஆகிடுறது. நல்லா புற தூய்மை தான் இது. புற தூய்மை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு வருது. வந்த உடனே இங்கே மண்ணில் வந்த உடனே என்ன பண்ணுறது? மண்ணை வாரி போட்டுக்கிறது. அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி பாவங்களை பண்ணிகிட்டே இருந்துட்டு, பாவங்களுக்கு அதை பண்ணிவிட்டு அதுக்கு எப்படி வழி தேடி அதை எப்படி கரையிறதுங்கிறத நம்ம உட்காந்து திங்க் பண்ணிட்டு இப்படி தான் நம்ம லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால பாவம் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 9.1 படிங்க கமலாஜி. Mataji. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha idam tu te guhyatamam pravakshyamyana suyave jnanam vijnana sahitam yajñatva mokshayase shubha. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு அளிக்கிறேன் அப்படிங்கிறார். அர்ஜுனன் எனக்கு பகவானை பார்த்து ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட நமக்குள்ள ஒரு ஆத்திரம், அது இது பொறாமை, அதெல்லாம் ஜெலசி இருக்க தான் இருக்கு இல்லையா? அது இல்லாதவனே, அவ்வளோ டியரஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படி. பகவான் அப்படிங்கிறது தெரிஞ்சு கூட இவருக்கு இத்தனை இருக்கே, நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நாள் கூட அர்ஜுனன் திங்க் பண்ணலை. அர்ஜுனன் பகவானை அவர் நண்பனாகவும் இருந்தார், அவருக்கு ஒரு பக்தனாகவும் இருந்தார். அதுதான் இந்த ஸ்லோகத்தில் இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்லோகத்தில் பக்தி தொண்டில் 9 முறைகளை பயிற்சி செய்பவன் கிருஷ்ண உணர்வில் ஏற்றமடைகிறார் அப்படின்ட்டு இந்த இதில் தெரியுது. செவியுறுதல், கூறுதல், நினைவில் கொள்ளுதல், பாத சேவை செய்தல், வழிபடுதல், வந்தனை செய்தல், சேவகனாக தொண்டு செய்தல், நட்புறவு கொள்ளுதல், எல்லாவற்றையும் அர்ப்பணித்தல். என்ன இருந்தாலும் எதா இருந்தாலும் கம்ப்ளீட் சரண்டர் டு காட் அப்படி பண்ணிடணும். நமக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து பகவானுக்கு
அர்ப்பணிச்சுட்டு சாப்பிடுறது. இதுதான் 9வது பாயிண்ட். கிருஷ்ணரை அறியாமலேயே அவரது நடத்தையை விமர்சனம் செய்பவன் முட்டாள். அவர் எப்படிப்பட்டவர் அப்படி, அவர் என்னப்பா ஹீஸ் லைக் பர்சன் மாதிரி இருக்கார், அவரை போய் எல்லாரும் கடவுள் கடவுளுங்கிறத சில பேர் சொல்றா. அது மாதிரிலாம் சொல்றவாள் எல்லாம் வல்ல முட்டாள்கள். அவ என்னன்னு தெரிஞ்சுக்காம இருக்கிறார். அந்த கருத்துக்களை மிகுந்த கவனத்துடன் தவிர்த்து விட வேண்டும். தூய்மையான நிலை திவ்ய புருஷர் என்பதை புரிந்து கொள்பவருக்கு இந்த அத்தியாயத்தில் மிகுந்த நன்மை அடைக. அவர் தூய்மையானவர் அப்படிங்கிறது தெரிஞ்சால் திவ்ய புருஷர் அப்படிங்கிறது யாராவது நம்பிட்டு நம்ம இது வரைக்கும் பண்ணியிருந்தோம்னா இந்த அத்தியாயம் நன்னாவே புரியும். 10வது சாப்டர் முடிஞ்சாச்சுன்னா 11வது சாப்டர் வந்தாச்சுன்னா விஸ்வரூப தரிசனம்னு ஒன்று வருது. அந்த சாப்டர்ல வந்தாச்சுன்னா அவர் பகவான் அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துக்க கூடாதவாழ்லாமும் ஒத்துப்பா. அந்த சாப்டர் அவளுக்கு புரிய வச்சுறதுக்கு நம்மளோட கடமை. நமக்கு புரிஞ்சிடும் நல்லா பார்த்த உடனே. ஓகே, இதை இந்த 9.1 ஸ்லோகத்துக்கு பகவத்கீதை பர்பட்லேருந்து ஒரு பாயிண்ட் உங்களுக்கு வச்சிருக்கேன். பகவத்கீதையின் தொடக்கமான முதல் அத்தியாயம் இந்த நூலில் மற்ற பகுதிகளுக்கு ஏறக்குரிய ஒரு முன்னுரையை போன்றது. 2ஆம் அத்தியாயம் 3ஆம் அத்தியாயம் ஆன்மீகம் ரகசியமானது. 7ஆம் அத்தியாயம் 8ஆம் அத்தியாயம் பக்தி தொண்டை பற்றிய கிருஷ்ண உணர்வின் ஞானத்தை நல்க அது மிக ரகசியமானது. ஆனால் அது 9வது அத்தியாயத்தில் விளக்கப்பட்ட விஷயங்கள் களங்கமற்ற தூய பக்தியை பற்றியவை. எனவே இது மிக மிக ரகசியமானதே, ரகசியங்களில் உத்தமம் என்று சொல்கிறோம். இயற்கையாகவே திவ்யமானவர். எனவே அவன் ஜட உலகில் இருந்தாலும் ஜட துயர்கள் எதுவும் அவனுக்கு இல்லை. பக்தி ரசாமிரத சிந்துவில் முழுமுதற் கடவுளுக்கு அன்பு தொண்டு புரிவதற்கான நேர்மையான விருப்பம் உடையவன் பௌதீக வாழ்வில் கற்றுண்ட நிலையில் இருந்தாலும் முக்தி அடைந்தவனாகவே கருதப்படுகிறான் என்று கூறப்பட்டுள்ளது. அதுபோலவே பகவத்கீதையின் 10ஆம் அத்தியாயத்திலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள அனைவருமே முக்தி அடைந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. அடுத்த சாப்டர்ல பக்தி தொண்டில் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாளோ அதை கத்துக்கிறாளோ ஆரம்பிச்சாலோ அவ எல்லாருமே முக்தி அடைவர்கள் என்று கூறப்படுகிறது. சரியா? இந்த முதல் ஸ்லோகம் விசேஷ முக்கியத்துவம். இந்த 9.1 ஸ்லோகம் விசேஷ முக்கியம். இதில் ஞானம் என்ற ஒரு வார்த்தை வருது இல்லையா? அப்படி வார்த்தைகள் செவியுறுதல் குதல்லாம் வருது. இதெல்லாம் 9 வித செயல்களை தூய பக்தி தொண்டினை குறிக்கிறது. பக்தி தொண்டு இந்த 9 முதலை பயிற்சி செய்பவன் கிருஷ்ண உணர்வில் ஏற்றமடைகிறான். இதன் மூலம் அவனது இதயம் பௌதிக கலங்கங்களிலிருந்து தூய்மையடைந்து அவனால் கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. ஜீவாத்மா ஜடமல்ல என்பதை மட்டும் புரிந்து கொள்வது போதாது. இதனை ஆத்மீக உணர்வின் ஆரம்பமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உடலில் செயலொடுக்கும் தான் இந்த உடல் அல்ல என்பதை உணர்ந்தவனின் ஆன்மீக செயல்களுக்கும் உள்ள வேறுபாட்டை கண்டறிதல் அவசியம். ஓகே, அதாவது இந்த உடல் நம்மளது இல்லை அப்படின்னு நமக்கு இது ஆத்மா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதுக்கும் இதுக்கும் வேறுபாட்டு வித்தியாசம் இருக்கு, அதை கண்டறியணும். பரமபுருஷ பகவானின் ஐஸ்வர்யங்கள், அவரது பல்வேறு சக்திகள், உயர்ந்த தாழ்ந்த இயற்கைகள் மற்றும் இந்த ஜட தோற்றத்தை பற்றி நாம் 7ஆம் அத்தியாயத்தில் ஏற்கனவே விவாதித்தோம். இனிமேல் 9வது அத்தியாயத்தில் பகவானின் பெருமைகள் விளக்கப்படும். இந்த ஸ்லோகத்தில் உள்ள அனசூயவே எங்க வருது? அனசூயவே 1 2 3 பிரவசியாம் எனஸ்வியே அப்படின்னு வருது இல்லையா? இந்த எனஸ்வியே அப்படின்னா என்ன? இந்த ஸ்லோகத்தில் அனசூய சம்ஸ்கிருத சொல் முக்கியமானது. கீதையின் உரையாசிரியர்கள் மிகச்சிறந்த கல்விமான்களாக உள்ள போதிலும் பொதுவாக புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணன் மீதும் பொறாமையுடையவர்களாக உள்ளார்கள். மிகவும் நேர்மையான பேராசிரியர்களும் பகவத்கீதைக்கு தவறான கருத்துக்களை எழுதுகிறார்கள். அவர்கள் கிருஷ்ணன் மீது பொறாமை கொண்டிருப்பதால் அவர்கள் கருத்துக்கள் பயனற்றவை. ஓகே, அனசூயானாக்க கரெக்டா அதுக்கு மீனிங் சொல்லிடுறேன். அனசூயாவே பொறாமையற்ற. எனசூயவே அப்படின்னா பொறாமையற்றவர். எஸ்மா 9.2 படிங்க கமலாஜி. மதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகம் தர்ம்யம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதாகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நெறியாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஓகே, இந்த அத்தியாயம் அறிவின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது.
முன்னால் விளக்கப்பட்ட கொள்கைகளுக்கும் தத்துவங்களுக்கும் சாரமாக திகழ்வதால் இதை அறிவின் அரசன் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு சின்னதா ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு குறிப்பிட்ட மரத்தின் விதையை விதைத்தால் அந்த மரம் உடனே வளராது. ஒரு விதையை போட்டாக்க உடனே எங்கேயாவது செடி வளராது. அதுலேருந்து அது கொஞ்ச நேரம் ஆகுது. அதுக்கு முதல்ல என்ன பண்ணோம், அதுக்கு கொஞ்சம் முறை தண்ணி விடணும், அதை அன்னன்னைக்கு பார்த்துக்கணும், வெயில் கொஞ்சம் முறை படணும். அப்போ தான் அதுலேருந்து முதல்ல ஒரு சின்ன ஸ்ப்ரவுட் மாதிரி ஒன்று வரும். அது அப்புறமா கொஞ்சம் துளிர் விட்டுக்கும். அது அப்புறம் சின்ன செடியாகும். அப்புறமா மரமாக வரும். மரமாக வந்ததுக்கு அப்புறம் தான் பூக்கள், காய்கள் இதை பற்றியெல்லாம் பேசலாம். அப்போ அந்த மரத்தை விதைத்தவர்கள் அதன் பூக்களையும் பழங்களையும் அனுபவிக்கிறார்கள் இல்லையா? அதனால முதல்ல யார் அந்த விதை போட்டாலும் அவன் நிச்சயமா அதை அனுபவிக்கிறாள். அதுபோல மனிதன் பாவச்செயலை செய்யும் போது அது விதையை போன்று வளருவதற்கு நேரமாகிறது. பாவச்செயலை அப்படி வளர்ந்து வளர்ந்து போறது. அந்த மாதிரி முந்தைய பாவச்செயலின் பழங்கள், அதாவது விளைவுகள் இன்னும் அனுபவிக்கப்பட வேண்டியவை. நம்ம என்னென்ன பாவங்கள்லாம் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் அனுபவிக்கப்படவில்லை. சில பாவங்கள் விதை வடிவிலேயே உள்ளன, சிலதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்கு நம்ம இதுல. மற்றவை வளர்ந்து பழங்களை கொடுக்கின்றன. அப்பழங்கள் நன்மையும் நம்மை அந்த பழங்கள் நாம் துன்பமாகவும் வலியாகவும் அனுபவிக்கிறோம். 7.28 விளக்கப்பட்டுள்ளபடி எல்லா பாவல் செயல்களின் விளைவுகளையும் முழுமையாக ஒழித்து புண்ணிய செயல்கள் முழுமையாக ஈடுபட்டு இந்த ஜட உலகில் இருமைகளில் இருந்து விடுபட்டவர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். வேறு விதமாக சொன்னால் பக்தி தொண்டில் உண்மையாக ஈடுபட்டு உள்ளவர்கள் எல்லா விளைவுகளிலிருந்தும் விடுதலை பெற்றவர்கள் அப்படின்னு பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஓகேயா? எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு பாதைக்கே திரும்பி வருகிறார்கள். அவர்கிட்ட பகவான்கிட்ட கிருஷ்ணர்கிட்ட நம்பிக்கை இல்லாதெல்லாம் அவர்கிட்ட கோலோக விருந்தாவனுக்கு போக முடியாது. அதனால என்ன ஆகுது, அவள்லாம் திரும்பி இந்த உலகத்துல இந்த துன்பம் நிறைந்த உலகத்திற்கு பௌதிக உலகில் பிறப்பு பாதைக்கு திரும்பி வந்துருப்பாள். பக்தர்களின் சங்கத்தினால் நம்பிக்கை உண்டாகிறது. மரத்தின் வேருக்கு நீரூற்றுவது மூலம் அதன் கிளைகளும் இலைகளும் திருப்தி அடைகின்றன. வயிற்றுக்கு உணவு ஊட்டுவதன் மூலம் உடலில் எல்லா புலன்களும் திருப்தி அடைகின்றன. பகவத்கீதை படித்த பிறகு இந்த இதர ஈடுபாடுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு பரம புருஷோத்தமருமான கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்னும் முடிவிற்கு வர வேண்டும். தத்துவத்தில் முழு திருப்தி இருந்தால் அதுவே நம்பிக்கை எனப்படும். நம்பிக்கையை வளர்ப்பதே கிருஷ்ண பக்தி ஆகும். ஓகே, இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பட் ஆனால் உங்களுக்கு நான் ப்ரோசஸ் சொல்லியிருக்கேன். ஸோ நவவித பக்தி. எப்படி நவவித பக்தி? சிரவணம் கேட்டல், கீர்த்தனம் பாடுதல், ஸ்மரணம் திரும்ப நினைவுபடுதல், பாத சேவனம் பணிபடி செய்தல், அர்ச்சனம் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது, வந்தனம் வணங்குதல், தாசியம்னா அடிமையாக்கி பணியாற்றுதல், சாக்கியம் அப்படின்னு நண்பனாக கருதுதல், ஆத்ம நிவேதனம் இருதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். அது மாதிரி சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுறது இருதயபூர்வமாக பண்ணுறது. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமாக ஞானம் உடையவனாக உணர வேண்டும். ஓகே, இது எங்கே சொல்லியிருக்கா? ஸ்ரீமத் பாகவதத்தில் 7th canto 5th chapter 23 and 24 ஸ்லோகம். அவர் எங்கும் பரவி இருப்பதால் தனது தனித்தன்மையை இழந்து விட்டதாக முடிவு செய்யக்கூடாது. அத்தகைய வாதத்தை முறியடிக்க நான் எங்கும் உள்ளேன், அனைத்தும் என்னிடம் உள்ளன, ஆனால் நான் விலகியுள்ளேன் என்கிறார் பகவான். இப்போ பகவான் எல்லாரோட இதயத்திலையும் இருக்கார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார். எது பகவான் தனியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியல. இந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் சொல்றோமே அப்படின்னு நினச்சிக்கிறோம். எனது இது அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். எல்லாருக்கிட்டையும் நான் பரவி இருக்கேன். விஸ்வரூபத்தின் மூலம் பரவி இருக்கேன்னு சொல்றார். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. எல்லா இதுவும் என்கிட்ட இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அதிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். அதுலேருந்து நான் வேறுபட்டு மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கேங்க. எனது தோன்றாத உருவின் மூலம்
இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ள எல்லா ஜீவன்களும் என்னிடம் இருக்கின்றன, ஆனால் அவர்களிடம் நான் இல்லை அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் எல்லாத்தையும் இருக்கார், ஆனா அவரை தனித்தனியா வச்சுட்டு அவர் தனித்துவம் வாங்கி அவர் நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டார். அவர் எப்போதுமே அவர் எல்லாருக்கும் நண்பனாகவும் இருப்பார், நமக்கு வேணுங்கிற உதவிகளையும் பண்ணுவார், எல்லாமாக இருப்பார். அதனால அவர் ஏதோ சாதாரண மனுஷன் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம அவர் எல்லாரையும் விட உயர்ந்தவருங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அது 11th சாப்டர் வந்த உடனே எல்லாருக்குமே நல்லாவே கண்டிப்பா அதை கன்ஃபார்ம்டா புரிஞ்சு போயிடும். அது விஸ்வரூப தரிசனம் பார்க்கறது. ஓகே. இந்த பௌதிக ஜட உலகத்துடன் கிருஷ்ணருடைய தொடர். மன்னன் தனது சக்தியின் தோற்றமான அரசாங்கத்தை ஆளுகிறான். பல்வேறு அரசாங்க துறைகளும் மன்னனின் சக்தியை, ஒவ்வொரு துறையும் மன்னனின் சக்தியை சார்ந்துள்ளன. இருந்தாலும் மன்னன் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு துறையிலும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. இதுதான் எக்ஸாம்பிள். பகவான் எல்லாருடைய இதயத்திலையும் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மன்னன் இருக்கான், மன்னனுக்கு கீழே இத்தனை மினிஸ்டர்ஸ், மந்திரிகள் இருக்கா. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை பார்த்துக்கிறேன், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கிறேன். அதனால ஒவ்வொன்றிலையும் அவர் தான் பார்த்து, தனிப்பட்ட முறையில் நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராஜாவால் பார்த்துக்கணும். எல்லாரும் பண்ணிடுறது மொத்தமா டோட்டலா எஃபெக்ட் தான் மன்னனோடது இல்லையா. அதனால நான் தனியா பண்றேன் அப்படின்னு அவர் எதுவுமே தனித்து நிற்க முடியாது அப்படிங்கிறது. ஸோ ஆக மொத்தம் பகவான் இருக்காங்கிறதுக்கு அடையாளம். அதுக்காக எக்ஸாம்பிள் உங்களுக்கு இதை கொடுத்துருக்கேன். இது 9.4க்கு எக்ஸாம்பிள் இது. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாமே என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். அனைத்தும் தன்னில் நிலை பெற்றிருப்பதாக கூறுகிறார். அனைத்தும் எனது அச்சிந்திய சக்தியால் அமைந்திருந்தோம். பரம புருஷ பகவானான நான் அவற்றிலிருந்து தனித்தே விளங்குகிறேன் என்றும் பகவான் கூறுகிறார். இதுவே சிந்தனைக்கு அப்பாற்பட்ட இறைவனின் வைபவமாகும். ஓகே. எங்கும் வீசிக்கொண்டு பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அதுபோலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அனைத்தும் அமைந்துள்ளதை அறிவாயாக. அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. காற்று எல்லாம் வீசிண்டே இருக்கு. வீசிண்டே இருந்ததுன்னா அந்த காற்று எங்க போறது? மறுபடியும் ஆகாயத்துல தான் சுற்றி இங்கே தான் இருக்கு. அது மாதிரி நான் படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னிலேயே அமைந்துள்ளதாக அறிவாய். எல்லாத்துக்கும் நான் இருக்கேன், மூல காரணம் அப்படிங்கிறதை அறிவாயாக. இந்த பிரம்மாண்டமான ஜட படைப்பு எவ்வாறு இறைவனின் அமைந்துள்ளது என்பது சாதாரண மனிதனின் சிந்தனைக்கு எட்டாததாகும். நாம் புரிந்து கொள்ள ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். நாம் காணக்கூடிய தோற்றங்களில் மிகப்பெரியது ஆகாயம். ஆகாயத்தில் உள்ள மிகப்பெரிய பிரபஞ்ச தோற்றம் காற்று. காற்றின் அசைவுகளை அனைத்து அசைவுகளும் உண்டாக்குகின்றன இல்லையா. காற்றினால்தான் எல்லாமே அசைகிறது. அந்த காற்று பிரம்மாண்டமாக உள்ள போதிலும் அது ஆகாயத்தினுள் அமைந்துள்ளது. அதுபோல அற்புதமான பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் இறைவனின் பரம இச்சையாகவே இயங்குகிறான். பரம புருஷன் பகவானின் விருப்பமின்றி ஒரு அணுவும் அசையாது. எல்லாத்துக்கும் அந்த காற்று வீசணும் அப்படின்னாக்க அது பகவானுடைய இச்சையால தான் அது வீசுறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். பிரபஞ்ச தோற்றமும் முழுவதும் எனக்கு கீழ்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்பட்டது. நான் இஷ்டப்பட்டா வச்சுப்பேன், வேண்டாம்னா அந்த பிரபஞ்சத்தை அழிச்சுடுவேன். எல்லாம் என் கையில் இருக்கு அப்படிங்கிற சஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை மந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ளதான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். பரமபுருஷ பகவான் தாழ்ந்த சக்தி தோற்றமே இந்த ஜட உலகம். படைப்பின் போது ஜடசக்தி மகத் தத்துவமாக விளங்குகிறது. முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு அதனுள் நுழைகிறார். காரணக்கடலில் படுத்துக்கொண்டு இருக்கும்போது அவர் சுவாசத்தின் போது எண்ணற்ற அண்டங்களை படைக்கிறார். ஒவ்வொன்றிலும் அவர் மீண்டும் கர்ப்போத கஷாயி விஷ்ணுவாக நுழைகிறார். ஒவ்வொரு பிரபஞ்சமும் இப்படித்தான் படைக்கப்படுகிறது. மீண்டும் சிரோத கஷாயி விஷ்ணுவாக விதிபடுகிறார். ஒவ்வொரு மிகச் சிறிய விஷயத்தின் மீதும் அவர்களுடைய கட்டுப்பாட்டு உள்ளது என்றாலும் நடுநிலை வகிக்கின்றார். தனது இருக்கையில் அமர்ந்துள்ள உயர்நீதிமன்ற நீதிபதியை போல் இதற்கு உதாரணமாக சொல்லலாம். ஒரு ஜட்ஜி உட்கார்ந்துருக்கார்.
அவர் உட்காந்துட்டு அவர் என்ன பண்றாரு, இவன் இந்த தப்பு பண்ணா இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கும், இவன் கொஞ்சம் போல தப்பு பண்ணா அவனுக்கு ஒரு 3 மாசம் கடுங்காவல் வைங்கிறான், இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கான் ஆனா அவனுக்கு மரண தண்டனை வேண்டாம்னு அவனை லைஃப் சென்டென்ஸா போட்டு ஆயுள் காலம் முழுதும் ஜெயிலில் இருக்குன்னு சொல்றார். அந்த மாதிரி சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி சிலர் பெரும் செல்வத்தை பெறுகின்றார்கள். இருப்பினும் எல்லாத்துக்கும் நடுநிலையாக சில பேருக்கு உனக்கு காம்பன்சேஷன் தானே அப்படின்னு அந்த ஜட்ஜு சொல்றாரு. அந்த ஜட்ஜி இவர் கொடுக்குற தீர்ப்பானது எப்படி இருக்கணும், ஜட்ஜி இந்த பக்கமும் இருக்கக்கூடாது, அவளுக்கும் சாதகமா இருக்கக்கூடாது, நடுநிலை வகித்து பண்றார். அது லாபத்திலும் நஷ்டத்திலும் அவருக்கு எந்த பங்கும் இல்லை. அதே மாதிரிதான் ஜட்ஜுக்கு தான் உதாரணமா பகவானை நடுநிலை வைக்கிறதுக்கு உதாரணமாக சொல்றேன். உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு எக்ஸாம்பிளா சொல்லியிருக்கோம். எஸ் 9.10 படிங்க கமலாஜி. மாதாஜி. மய்யாத்யக்ஷேன பிரக்ருதிः சூயதே சசராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத்பி பரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இப்ப படிச்சோம் கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய அதேதான். ஜடவலின் எல்லா செயல்களிலிருந்தும் விலகி உள்ள போதிலும் முழுமுதற் கடவுள் உன்னத இயக்குனராக உள்ளார் என்று தெளிவாக கூறப்படுது. அவர் தான் முழுமுதற் கடவுள் தான் ஃபுல்லுத்தையும் இயக்கிறார் அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருக்கு. எஸ் 11 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளர் என்பதை அவர்கள் அறியார்கள். நான் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன்னு அறிய மாட்டார், யாருக்குமே தெரியறதில்ல. நான் மனுஷனா பிறந்து சாதாரண மனுஷனா பிறந்ததுல இருக்கிறதுனால உருவெடுத்திருக்கிறதுனால எல்லாரும் முட்டாள்கள்லாம், எல்லாரும் இல்லை, முட்டாள்கள் அவரை பார்த்து ஏளனம் செய்தார்கள். மனிதர்கள் போல் தோற்றமெடுத்தாலும் பரமபுருஷ பகவான் சாதாரண மனிதர் அல்ல. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை நடத்தும் பகவான் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. யார் கிருஷ்ணரை அலட்சியப்படுத்துகிறார்கள், அவர் மனுஷர்களில் முட்டாள்கள் ஏளனம் செய்கிறார்கள். எஸ் 9.12 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. மோகாஷ மோக கர்மணு மோக ஞான விசேதசஹ ராட்சசீம் ஆசுரீம் சைவ பிரகிருதி மோகினீம் ஸ்ரிதஹ. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகிறார்கள். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஓகேயா? அதனால இதுல இருந்து என்ன செய்யுது, அவரை சாதாரண மனுஷனாக தோன்றினாலும் அவரை சாதாரண மனுஷனாக கருதுவதே தவறு அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல தெரியுது. எஸ் 13 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவம் பிரகிருதிம் ஆக்ஷிதாஹ பஜந்த்ய அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். பிதாவின் மகனே, குழப்பமடியாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொழில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். மகாத்மா என்றால் அவர் தெய்வீக இயற்கையில் நிலை பெற்றவர், பகவானிடம் ஆத்ம சமர்ப்பணம் செய்பவர், உடனடியாக ஜனசக்தியின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபடுகிறார். இதனால் அவன் மகாத்மாவின் நிலையை அடைகிறான். மகாத்மானா ஜபங்கள்லாம் பண்றதுன்னு சொல்லியிருக்கேன், அதுவும் மகாத்மா தான். அவர் தெய்வீக இயற்கையில முழுசு நிலை பெற்ற தெய்வீக நிலை பெறணும்னா என்ன பண்ணணும்னா மகாமந்திரத்தை உச்சரிச்சாலே போறோம் இல்லையா? பகவானிடம் ஆத்ம சமர்ப்பணம் செய்பவர் அவெல்லாம் மகாத்மான்னு சொல்றாருங்கிறத இது சொல்றது. மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளார்கள். இது ஸ்ரீ மாதவேந்திரபுரி பக்கத்துல உட்காந்து பிக்சர்ல இருக்குது. மாதவேந்திரபுரி அவர் ஒரு நாளைக்கு அவர் மாதவேந்திரபுரியை பற்றி கதை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன கதை இருக்கிறதுல மாதவேந்திரபுரி எப்போதுமே அன்னன்னைக்கு அவருக்கு என்ன சாப்பாட்டுக்கு வேணுமோ, ஒருவேளை சாப்பாட்டுக்கு அதை மொத்தம்தான் அவர்
வாங்கிப்பார். அதுவும் போய் வீடு வீடாக போய் வாங்க மாட்டேன், உட்காந்துருப்பா. அவரை தேடின்னு வந்து எல்லாரும் கொடுத்துட்டு போவா பாதி சமயத்தில். அந்த மாதிரி கிடச்சுன்னா ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அப்புறம் யார் கொடுத்தாலும் வாங்கிக்கவே மாட்டார். அதை அந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் வீட்டில் போய் எடுத்து வச்சு சாப்பிடுவார். ஒரு நாளைக்கு உட்காந்துருக்கச்சு ஒருத்தருமே வந்து அவருக்கு ஒன்றுமே கொடுக்கல. அப்போ வந்து இந்த சின்ன பையன் வந்து ஒரு இதில் வந்து ஒரு சின்ன சொம்பில் வந்து பால் எடுத்துகிட்டு வந்து, உங்களுக்கு இன்னைக்கு யாருமே இன்னைக்கு பிக்ஷை போடலை இல்லையா, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கொடுக்கல, இந்தாங்க இந்த பாலை குடிங்க அப்படின்னு ஒரு சொம்பில் இருக்கிற பாலை கொண்டு கொடுக்குறான். அதை பாலை கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணார், அதை எடுத்துட்டு அங்கேயே கொஞ்சம் போர் குடித்தா, கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டார். அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு, இந்தாப்பா சொம்பை எடுத்துன்னு போயிடு, வீட்டுக்கு எடுத்துன்னு வரல, அங்கேயே குடிச்சிட்டாரு. அவர் குடிச்சிட்டு, இந்தாப்பா இந்த சொம்பை எடுத்துன்னு போ அப்படின்னு கூப்பிடுறாரு. அவன் அந்த பையன் போயிட்டே இருக்கான். அவன் போனவன் கண்ணிலே படலை. அப்புறம் எங்கே போனாலே தெரியல. அப்புறம் இந்த சொம்பை எடுத்துன்னு ஐயோ சொம்பை விட்டுட்டு போயிடுச்சு இந்த பிள்ளை, பாலை கறந்து மாடு மேய்க்க வந்துட்டு பாலை கரைஞ்சி எனக்கு கொடுத்துட்டு போகிறதே அப்படின்னு நினச்சி படுத்துன்னு தூங்கிட்டார். அப்போ படுத்துன்னு தூங்கின உடனே வந்து இன்னி பொழுதுக்கு உங்களுக்கு சாப்பாடு கிடச்சிட்டு இல்லையா, நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் அவரோட கனவுல வந்து தெரியப்படுத்துறார். அதாவது யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கனவுல எல்லாம் இதுவாக வருவான்னா ஒரு தூய பக்தர்களுக்கு தான் வருவா. மாதவபுரியை பற்றி நிறைய பெரிய பெரிய கதைகள்லாம் இருக்கு, அது நிறைய படிச்சுக்கோங்க. இது சும்மா ஒரு சாம்பிள் உங்களுக்கு கொடுத்தேன். எஸ் 14 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடவ்ருதாः நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டும் திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நிச்சயமாக என்னை வழிபடுகிறார்கள். யார் கிருஷ்ணரை அலட்சியப்படுத்துகிறார்கள்? 9.11 ஸ்லோகத்துலேருந்து 9.25 ஸ்லோகம் வரைக்கும் வருது. இனிமேதான் இது வந்து இவெல்லாம் வந்து பக்தர்கள். அவள் புகழ கீர்த்தனை பண்ணணும். மகாத்மாக்கள்லாம் அவரை புகழ கீர்த்தனை பண்ணிட்டு எப்போதும் மகாமந்திரத்தை சொல்லிட்டு அவளை வந்து திடமான உறுதியோட முயன்று கொண்டு டிவோஷனல் சர்வீஸில் நம்ம பகவான்கிட்ட க்ளோஸாக போய் நம்ம அவரோட ஃப்ரெண்டாகி அவருக்கு உயர்ந்த பக்தனாக ஆகணும் அப்படிங்கிற நினைக்கிறவாள்லாம் நிச்சயமாக அவரை வழிபடுகிறார்கள். அவள்லாம் நிச்சயமாக வழிபட்டு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தே பண்ணியிருக்கா. பக்தி தொண்டில் இந்த ஸ்லோகத்தில் 14 ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை விருதா வருது பாருங்க. சததம் கீர்த்தியந்தோ மாம் யதந்த சத்ருத விருதா அப்படின்னு. விருதாம்னா என்ன? பக்தி தொண்டில் விருதா என்று அழைக்கப்படும் சில செயல்கள் உள்ளன. பிறையின் 11ஆம் நாளான ஏகாதசியிலும் பகவானின் அவதார நாட்களிலும் இந்த விரதங்கள் பின்பற்றப்படுகின்றன. விரதங்கள் இருக்கிறது விசேஷம். ஏகாதசி என்னைக்கு ஏகாதசி வருது? பெற வருது இல்லையா, வளர்பிறை முடிஞ்ச உடனே, அமாவாசை முடிஞ்ச உடனே அப்போ வர 11ஆம் நாள், அமாவாசைக்கு அப்புறம் 2ஆம் நாள் 3ஆம் நாள் அப்படி வரிசையாக கூட்டினே போங்க. பிரதமி, அப்புறம் அப்புறம் பிரதமி, 3ஆவது திரையோதசி, சதுர்த்தி அப்படின்லாம் வருது இல்லையா. அந்த மாதிரி வச்சு 10ஆவது நாள் தசமி வரும். அப்புறம் அடுத்தது ஏகாதசி, தசம் கருத்து ஏகாதசி அப்படின்னு. அந்த அன்னைக்கும் அதே மாதிரி பிறை கண்டவதும் வளர்பிறையிலும் இருக்கும், தேய்பிறையிலும் 2 ஏகாதசி வரும் மாசத்துல. அன்னைக்கெல்லாம் விரதம் இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். அதுக்கப்புறம் பகவானுடைய அவதார நாளான கிருஷ்ணாஷ்டமி, ஜன்மாஷ்டமி அன்னைக்கு இருந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பர், அவ்வளோ நல்லது. இதனால இந்த மாதிரி ஒரு வருஷத்துல இந்த மாசத்துக்கு 2 நாளும் அவன் எக்ஸ்ட்ராவா ஒன்று ஜன்மாஷ்டமி, இந்த மாதிரி விரதங்கள் இருக்கணும்னு நம்ம கடைபிடிக்கணும். விரதங்கள்னா இருக்கணும்னா நிர்ஜல்ல இருக்கிறவா முடிஞ்சவா இருக்கலாம். நிர்ஜல்ல முடியாதவள்லாம் என்ன பண்ணலாம்? பழங்கள், காய்களை வேக வச்சு சாப்பிடலாம். பால், தயிர், மோர் அதெல்லாம் சாப்பிடலாம். எக்ஸப்ட் ஸ்டேபிள் ஃபுட்டு சப்பாத்தி, எல்லா தானியங்கள், சிறுதானியங்கள் சாப்பிடாதீங்கோ, சப்பாத்தி சாப்பிடாதீங்கோ, சாதம் சாப்பிடாதீங்க. பாக்கி எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகே. தயிர், பால், மோர் தமிழ்நாட்டில் கிடையாது, பட் இஸ்கானில் நமக்கு அதெல்லாம் சாப்பிடலாம். விரதத்தை போய் சொல்லி கொடுத்துருக்கா. அதை வந்து காஃபி, டீயை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டேபிள் ஃபுட் சாப்பிடாதனால வயிற்றை பரட்டிவிடும். முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஏகாதசிக்கு அது ரொம்ப ஸ்பெஷல். அந்த மாதிரி இந்த காஃபி, டீயை ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸில் விடுறதுக்காக இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு நான் காஃபி குடிக்க மாட்டேன், ஏகாதசி அன்னைக்கு டீ குடிக்க மாட்டேன்னு அப்படி ஆரம்பிச்சேன்னாக்க ஒன்றா பண்ணிடலாம், அப்புறம் கம்ப்ளீட்டாக விட்டுடலாம். இது என்னோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி நான் அப்படி தான் பண்ணியிருந்தேன். எனக்கு காஃபி தான் இப்படி தான் இருக்கும்.
1.5 வருஷம் கழிச்சு 1.5 வருஷமா இப்போ நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா, அதை ஒரு நாளைக்கு இருந்தாப்புல இருந்து இந்த காஃபி டீ எல்லாம் இவ்வளோ நாள் தான் குடிச்சாச்சு இல்லை, அதை குடிக்கலைன்னா விசேஷங்கிறாள். அந்த ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஏன் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு நைட்டு வந்து மைண்டில் வந்து என்னோட மைண்டுங்கிற கம்ப்யூட்டரில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு படுத்துனேன். ராத்திரி படுத்துட்டு கழிச்சு, நீ இதை விட முடியாதவனால நிச்சயமாக விடலாம் அப்படின்னு எனக்கு அசதி மாதிரி ஒரு குரல் எடுத்து அடுத்த நாள் காத்தாரி இருந்துட்டு அந்த காஃபி அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இன்னொன்று டச் பண்ணுறேன். 1.5 வருஷம் ஆச்சு விளையாட்டு போல். ஸோ அந்த மாதிரி நம்மளா தீர்மானம் பண்ணிக்கணும். அதுக்கு எப்படி பண்ணணும்னு சின்ன சின்னதாக ஆரம்பிக்கும். ஏகாதசி அன்னைக்கு ஆரம்பிக்கும். ஏகாதசி அன்னைக்கு நான் காப்பி குடிக்க மாட்டேன், வெறும் பாலை குடிச்சிட்டு போகிறேன். அது போல் போர்னிட்டா குடிக்கும். எதெல்லாம் இந்த மாதிரி ஃபுட்டாக இது ஹார்லிக்ஸ் போட்டு குடிக்கும். சிறு நவதானிய ஹார்லிக்ஸ்லாம் கூட சிறுதானியங்கள் இருக்கிறத சேர்த்துக்காதீங்க. அது மாதிரி நம்மளா பார்த்து தான் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கணும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு அவள்லாம் வழிபடுவா, பகவான் இதுங்கிறவா. நம்மிடம் உள்ள அனைத்துக்கும் உடைமைகளும் உறவுகளும் நெடிய பூஜ்யங்களாகும். இறுதியாக அவை ஒன்றுமே அல்ல. நாம் கிருஷ்ணரை சேர்க்கும் போது இவை எல்லா ஜீரோக்களுக்கும் முன்னே ஒரு ஒன்றை சேர்ப்பது போன்றாகும். நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்மெல்லாம் பூஜ்யம். வெறும் பூஜ்யத்துக்கு எங்கேயாவது வேல்யூ உண்டா? அதுக்கு முன்னாடி கிருஷ்ணரை கொண்டு வந்து ஒன்றை சேர்த்தேன்னாக்க 10 ஆயிடும். அப்போ அந்த மாதிரி சேர்க்குற மாதிரி தான் கிருஷ்ணரை நம்ம சேர்த்துக்கணும். நம்ம வெறும் பூஜ்யத்துக்கு முன்னாடி ஒரு ஒன்றை சேர்க்கணும். அந்த ஒன்றுங்கிறது தான் கிருஷ்ண பகவான். நம்பர் 1 லார்ட் சுப்ரீம் காட் கிருஷ்ண பகவானை நம்ம சேர்த்துக்கணும். ஓகேயா? சரி, 9.17 படிப்போம் கமலாஜி. माताजी, यस माताजी। पिताहम् अस्य जगतो माता दाता पितामहः वेद्यं पवित्रम् ओंकार ருக்ஸாம யஜுர்தேவ ச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவரும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ருக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம் எல்லா வேதங்களும் நானே அப்படின்ட்டு பகவான் சொல்றார். இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அசையும் அசையாத பிரபஞ்சத்தின் தோற்றம் முழுவதும் கிருஷ்ணருடைய சக்தியின் பல்வேறு செயல்களின் மூலம் படைக்கப்படுகின்றன. ஓகேயா? அந்த இது இருக்கு இல்லையா, பகவத்கீதை ஆசிட்டிஸ் புக்கு எடுத்து பார்த்தேன்னா அதில் கவரிங்கில் வந்து 4 குதிரை படம் போட்டிருக்கோம். 4 குதிரைகள் 4 வேதத்தை குறிக்கிறது. நம்ம வந்து சில சமயம் நம்ம 5 குதிரையை வச்சு நம்ம படிக்கிறோம். அந்த 5 குதிரைக்கு எதுக்கு 5 குதிரை வச்சு படிக்கிறோம்? ஐம்புலன்களுக்காக அதை போட்டு படிக்கிறோம். ஓகே. நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு அழிப்பு எல்லாவற்றிற்கும் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நிச்சயமான விதியும் ஆவேன். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை கொடுப்பவனும் நானே, மழையை தடுப்பவனும் நானே, மழையை கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்ட்டு சொல்றார். கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் நித்திய காரணமாக விளங்குகிறார். தனது பல்வேறு சக்திகளின் மூலம் மின்சாரம் மற்றும் சூரியனை கொண்டு வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் பரவ செய்கிறார். கோடை காலத்தில் வானில் இருந்து வரும் மழை பொழிவை நிறுத்துவது கிருஷ்ணரே, மழைக்காலத்தில் தொடர் மழையை பொழிய செய்வதும் அவரே. எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். இப்போ இதுல வந்து நமக்கு வர சூரியன்லேருந்து வர வெளிச்சம், டே அண்ட் நைட், இதெல்லாம் காரணம் யாரு? நைட்ல சந்திரன் வெளிச்சம், இதுக்கெல்லாம் காரணம் கிருஷ்ண பகவான். ஆனால் கோலோக பிருந்தாவனுக்கு போனாக்க அவரோட பிரம்ம ஜோதியிலேருந்து வர வெளிச்சத்துலேருந்தே நம்ம எல்லாமே ஃபுல் டே டைமாகவே இருந்துருக்கோம். ஓகே. யாகத்தை அடைவதற்காக வேதங்களை பெய்து சோமரசத்தை பெறுவர் என்னை மறைமுகமாக வழிகிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிரிவியளிக்கிறார்கள். அங்கே தேவ சோகங்களை அனுபவிக்கிறார்கள். ஓகே. சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களை அந்த பலன்களை தீர்ந்தவுடன் மீண்டும் இந்த மரண உலகத்தில் விழுகிறார்கள். இவ்வாறு புலன் இன்பதற்காக வேத தர்மத்தை கடைபிடித்து பிறப்பிறப்பினிடையே அடைகிறார்கள். ஒரு ஜெயிண்ட் வீல் இருக்கு, இங்கே கீழே இருக்கும், இங்கேருந்து இப்படி மேலே போகிறோம். இந்த மேலே போனாலும் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி சுற்றிட்டு இப்படி மேலேருந்து மெதுவாக கீழே வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து தேவர்கள் சொர்க்கலோகத்து கொஞ்ச நாளைக்கு நம்ம பண்ண புண்ணியங்களுக்காக அங்கே போய் அனுபவிச்சுட்டு சந்தோஷத்தை மறுபடியும் பிறக்கிறோம். ஓகேயா? அந்த மாதிரி தான் நடந்தது. இந்த சைக்கிள்லேருந்து மேலேருந்து கீழே இப்படி இறங்கலாம், இறங்கிட்டு மறுபடியும் மேலே போகிறோம்.
மறுபடியும் மேலேருந்து கீழே வரைஞ்சிடலாம். அந்த மாதிரி போயிருக்குது. ஸோ அதனால வந்து நம்ம பகவானை வந்து வழிபடுறதுக்கு கிருஷ்ண பகவானை வழிபட்டாங்க. இந்த மாதிரி திரும்பி திரும்பி மேலேயும் கீழையும் போயிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மறுபிறவியும் எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. த்ரைவித்யா என்னும் சொல் இந்த 9.20ல த்ரைவித்யான்னு தான் ஸ்டார்ட் ஆகும் ஸ்லோகமே. த்ரைவித்யான்னு ஒரு சொல் வருது. அப்படிதான் யாம, சாம, யஜுர்வேதம், ரிக்வேதம் ஆகிய 3 வேதங்களையும் குறிக்கிறது. இந்த 3 வேதங்களை கற்றறிந்த பிராமணர் திரிவேதி என்று அழைக்கப்படுகிறார். திரிவேதிகளின் இறுதி இலக்கு நானே என்கிறார் பகவான். ஓகே. அப்புறம் மேலுலகளுக்கு உயர்வு பெறுபவன் நீண்ட ஆயுளையும் புலன்பதற்கான சிறந்த வசதிகளையும் அனுபவிக்கிறான். மேலுலகத்துக்கு போகணும் அப்படின்னு, இந்திரலோகத்துக்கு போகணும், பிரம்மலோகத்துக்கு போகணும் அப்படிங்கலாம் இல்லை. ஆனால் அங்கே போனதும் அவன் நிரந்தரமாக வாழ அனுமதிக்கப்படுறதில்லை. அவன் என்ன பண்ணுறான், திரும்பி மறுபடியும் இந்த சுழல்ல சுற்றின்னு இங்கே தான் வந்து பிறக்கணும். ராட்டினத்தில் அமர்ந்திருப்பது போல மீண்டும் இங்கே தான் வந்து பிறக்கலாம். எஸ்மா 22 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அனன்யா சிந்தயந்தோ மாம் ये जनाः पर्युपासते तेषां नित्याभियुक्तानां யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன், அனன்ய பக்தினா களங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தியுடன் என்னை நிச்சயமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதையும் காத்தும் நான் பாலிக்கிறேன். கிருஷ்ண பகவான்கிட்ட போய் நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேண்டாம். அவர் என்ன பண்ணுவார், நம்ம போய் அவரோட டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். மந்திரத்தை சொல்லணும், ஸ்லோகத்தை படிக்கணும், பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ணணும். எல்லாத்தையும் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து சின்சியராக பண்ணிட்டு வருவாளுக்கு அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிறதையும் பாதுகாப்பார். மேலும் அவளுக்கு என்னென்ன தேவையோ அவருக்கு தெரியும், அதையும் அவர் கொடுப்பார். பூரண கிருஷ்ண உணர்வை அது அடையும் போது துன்பமயமான கட்டுண்ட வாழ்வில் மீண்டும் வீழ்ச்சி அடையாமல் பகவான் அவனை பாதுகாக்கிறார். எஸ் 23 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஏப்யன்ய தேவதா பக்த யஜந்தே ஸ்ரத்தயான்விதாः தேபி மாம் ஏவ கௌந்தேய யஜந்த்ய விதி பூர்வகம். மற்ற தேவர்களின் நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகிறார்கள். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். மற்ற தேவர்கள் எல்லாம், எல்லா தேவர்களையும் இப்போ லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாரையும் வேண்டிக்கிறோம். நமக்கு கேட்டாக்க நமக்கு செல்வம் கிடைக்கிறது, எல்லாம் கிடைக்கிறது. ஆனால் எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு? கிருஷ்ண பகவான் தான். அவளை போய் வழிபட்டு எல்லாம் பண்ணிக்கோ, செல்வம் உனக்கு இப்போ இந்த உலகத்தில் உனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், சரி பண்ணிக்கோ அப்படின்னு அவர் தான் அதுங்கிறார். ஆனால் இந்த வழிபாடு தவறான வழியில் இந்த மாதிரி பண்ண வேண்டாம். என்ன வழிபட்டாலே நானே எல்லாத்தையும் பார்த்து கொடுக்குறேன், உங்களுக்கு மறுபிரிவு மறு ஜென்மங்கிறது இல்லாமல் நான் பண்ணி கொடுத்துறேன் அப்படிங்கிறார். எஸ்மா 25 பண்ணுங்க கமலாஜி. 25. ஓகே மாதாஜி. யாந்தி தேவ விருதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிருதாः பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபி மாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வார்கள், பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பார்கள். மேலும் கிருஷ்ணரை வழிபடுபவர்கள் அவருடையே வாழலாம். ஓகே. கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டும் விரும்புகிறார். தனது தூய பக்தர்களிடமிருந்து ஒரு சிறு பூவை கூட ஏற்றுக்கொள்வார். பக்தர் அல்லாதவரிடமிருந்து எந்த படைப்பையும் ஏற்பது இல்லை. அவர் எந்த விதமான படைப்பையும் அவர் ஏற்றுக்கொள்வது இல்லை. இந்த ஸ்லோகத்துக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் வாழ்வை பக்குவப்படுத்தி கொண்டு முழு முதற் கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்லலாம். ஓகே. எஸ் 26 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி தத் அஹம் பக்த்ய உபஹ்ருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ.
இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது ஒரே நிமிஷம், அதுக்கு உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் மீனிங்கும் கொடுத்துட்டு எனக்கு உங்களுக்கு இந்த ஸ்லோகம் மனப்பாடமாக ஆக்கிட்டுருக்கோம். இதை ஒரே ஒரு செகண்ட். 26 இல்லை 24 எஸ். பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம். அது 4. பத்திரம்னா என்ன? பத்திரம்னா இலை, புஷ்பம்னா பூ. பத்திரம் புஷ்பம் ஃபலம், ஃபலம் பழம் சொல்லப்படுது ஃபலம். ஃபலம்னா பழம். தோயம், தோயம்னா நீர், வாட்டர். யாரேனும் மே எனக்கு பக்தியா பக்தியுடன் பிரயச்சதி படைக்கிறானோ, எனக்கு அர்ப்பணிக்கிறார்களோ, படைக்கிறார்களோ, தத் அதை, அகம் நான், பக்தி உபகிருதம் பக்தியுடன் படைக்கப்பட்ட அஷ்னாமி ஏற்கிறேன், பிரயத்தாத்மன தூய மனமுடிவிழுந்து சுத்தமான மனசோட என்கிட்ட பக்தியோட ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதை நான் இருக்கிறேன். ஓகே. பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவது புத்திசாலி மனிதனுக்கு அவசியமானதாகும். அவன் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் ஆனந்தமயமான நித்திய உலகில் நிரந்தர மகிழ்ச்சியை அடைய முடியும். அத்தகைய வியக்கத்தக்க பலனை அடைவதற்கான வழிமுறை மிகவும் எளிதாகும். எந்த தகுதியும் இல்லாமல் ஏழைகளின் ஏழையாக விளங்குபவனும் இதனை பயிற்சி செய்ய முடியும். இதற்கு தேவையான ஒரே தகுதி பகவானிடம் தூய பக்தியாக இருக்க வேண்டும். ஒருவன் யார் என்பதோ அவனது நிலை என்ன என்பதோ பொருட்டல்ல. ஒரு இலையோ ஒரு சற்று நீரோ பழமோ நேர்மையான அன்புடன் பரமபுருஷருக்கு படைக்கப்படும் போது அதனால் அவர் திருப்தியுற்று அவரை ஏற்றுக்கொள்கிறார். இந்த வழிமுறை இவ்வளவு எளிதானதாகும். இவ்வாறு அகிதம் முழுவதும் பொருந்தக்கூடிய எளிமையானதாக இருப்பதால் கிருஷ்ண உணர்வில் ஏற்பதில் யாருக்கும் எந்த தடையும் இருக்க முடியாது. இந்த எளிமையான வழிமுறையில் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்வது நித்தியம் ஆனந்தம் மற்றும் அறிவு நிரம்பிய மிக உயர்ந்த பக்குவமான வாழ்வை அடைவதற்கு விரும்பாத முட்டாள் யாராக இருக்க முடியும்? கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டுமே விரும்புகிறார், வேறு எதையும் அல்ல. கிருஷ்ணர் தனது தூய பக்தனிடமிருந்து ஒரு சிறு பூவை கூட ஏற்றுக்கொள்கிறார். பக்தன் அல்லாதவனிடமிருந்து அவர் எந்த படைப்பையும் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஸோ பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் இந்த 4 பேரை மட்டும் ஒரு நாளைக்கு ஒன்றுமே இல்லை நம்மகிட்ட, என்ன ஒரே ஒரு ஃப்ரூட்டு தான் இருக்கும், அதை கொடுங்க. ஒன்று அதுவும் ஃப்ரூட்டும் இல்லையா வீட்டில், ஒரு கிளாஸ் வாட்டர், நல்லா யாரும் எச்சப் பண்ணாத கிளாஸ், அதாவது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கிளாஸை பகவானுக்கு கொடுக்குறது. பிரசாதம் வைக்கிற பிளேட்டும் தனி பிளேட்டாக வைக்கோ, நம்ம சாப்பிட்றதுல கொடுக்காதீங்க. ஒரு புஷ்பம், எந்த ஒரு புஷ்பம் உங்கள் கார்டன்லேருந்து ஒரு புஷ்பத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டும்தான் விரும்புகிறார். தனது தூய பக்தனிடமிருந்து ஒரு சிறு பூவை கூட ஏற்றுக்கொள்கிறார். பக்தன் அல்லாதவனிடமிருந்து எந்த படைப்பையும் அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. 3.13 ஸ்லோகத்தில் படித்தோம். உணவுப் பொருட்களை பகவானுக்கு படைக்காமல் உண்பவன் பாவத்தையே முடிகிறான்னு படித்தோம் இல்லையா? 3.13. அதனால என்ன சமையல் பண்ணுறோமோ, என்ன இருக்கோ, ஒரு தால் சாவல் இருந்தாலும் சரி, ஏதோ பகவானை அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்றது அவ்வளோ விசேஷம். ஓகே, எஸ்மா 9.27 படிப்போம் மாதாஜி. யத் கரோஷி யத் அஸ்னாசி யத் ஜுஹோசி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கின்றாயோ அதை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நீ எந்த காரியம் பண்ணாலும் என்ன நினைச்சிட்டு எனக்கு அர்ப்பணமா பண்ணு. உடலையும் ஆத்மாவையும் பாதுகாப்பதற்காக அனைவரும் வேலை செய்தாக வேண்டும். வாழ்வதற்கு ஏதேனும் உண்ண வேண்டும். கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். தேவைக்கு மேல் இருக்கும் செல்வம் கிருஷ்ண பக்திக்கு செலவழிக்கலாம். அதாவது நம்மகிட்ட ஒரு ஜாஸ்தியா இருக்கு பணங்கள்லாம், யாரும் பணம் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அதாவது நமக்கு தேவைக்கு அதிகமா இருக்கிறத பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். அந்த நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கலாம். கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்வதன் மூலம் தியானத்தை பயிற்சி செய்து சிறந்த யோகியாக முடியும். நம்ம கிட்ட இருக்கிற பணம் ஜாஸ்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பணம் ஜாஸ்தினா என்ன, ஐ மீன் ஒரு வீடுக்கு மேல 4 வீடு வச்சுக்கோங்க, 5 வீடு வச்சுக்கோங்க,
அதுக்கும் மேலே நம்மகிட்ட பணம் இருந்தால் அதை சும்மா வச்சுட்டு நம்ம செத்து போகிறதுல அர்த்தம் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஒரு சேரிட்டிக்கு செலவழிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இஸ்கான் மங்களூரில் டெம்பிள் பண்ணுறேன். அந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்மளால் ஆன டொனேஷன் ஏதாவது ஒரு பிரிக்கு உண்டான காசு, 2 பிரிக்கு உண்டான காசு, அப்படி ஏதாவது ஒரு டொனேஷன் மாதிரி கொடுத்து அது மாதிரி நல்ல காரியங்களுக்கு கொடுக்கும். இல்லைன்னா பூவெல்லாம் அன்னன்னைக்கு வாங்கி பகவானுக்கு அலங்காரம், பூ அலங்காரத்துக்கு உண்டான பைசான்னு ஏதாவது சிம்பிளாக நிறைய கொடுன்னு நான் சொல்லலையா, அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை அதுக்கு மேலே வேண்டாம், ஒரு நாளைக்கு சாப்பாடு அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு நம்மளோட பர்த்டேக்கு வரதெல்லாம் பாத்தியெல்லாம் போட்டு செலவழித்து பெருசாக கிராண்டாலாம் செலவழிக்கிறோம். அந்த அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி உபயோகமாக ஒரு காரியத்துக்கு போனால் நமக்கு கிருஷ்ண பகவான் நமக்கு அருள் பாதிப்பார். இந்த மாதிரி சரி, இது பாவம் காசு நிறைய மாக்கிறது இல்லை, உபயோகமான காரியத்துக்கு தான் கொடுக்குறது. அன்னதானம் பண்ணால் நிறைய சர்வீஸ் இருக்குது நமக்கு பண்ணுறதுக்கு இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து இது 29 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Samoham sarvabhuteshu na me dveshosti na priyaha ye bhajanti tu mam bhaktya mahite teshu chapyaham. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாராபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன். யாராயினும் அவன் என் நண்பன், அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். என்ன, பகவானுடைய தொண்டில் தனது வாழ்வை அர்ப்பணிப்பதை தவிர வேறு எந்த விருப்பமும் இல்லாதவன் உண்மையிலேயே சன்னியாசியாவான் அப்படிங்கிறது இதுன்னு தெரியுது. அதனால அவர் யார்கிட்டையும் பாராபட்சம் காட்ட மாட்டார், பொறாம கொள்ள மாட்டார். எல்லாருக்கும் அவர் ஈக்குவல் தான். பகவான் அன்போட பணிபுரிவன். யாரா இருந்தாலும் அவன் எனக்கு நண்பன், நான் அவனுக்கு நண்பனா இருக்கிறது, நானும் இருப்பேன், அவனும் நண்பனா இருப்போம், நானும் நண்பனா இருப்போம். ஓகே. எஸ் மா, 30 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. अपि चेत्सु दुराचारो भजते माम् अनन्यभाक् साधु एव स मन्तव्यः सम्यक् व्यवसितो हि सः. கிருஷ்ண உணர்வில் பயிற்சி செய்து மன உறுதியுடன் ஈடுபட்டுள்ளவன் வீழ்ச்சியற்றவனாக சமயத்தில் தோன்றினாலும் திவ்ய நிலையில் உள்ளவனாக கருதப்படுகிறான். ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாக கருத வேண்டும். ஏனென்றால் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். எஸ் மா, 31 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. பிரம்பவதி தர்மாத்மா தஸ்வச்சாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்தஹ பிரரஷ்யதி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. ஹரே கிருஷ்ணா ஜபம் நிறுத்தாமல் தொடரப்பட வேண்டும். எதிர்பாராத வீழ்ச்சிகளில் இருந்து இது பக்தனை காக்கும். பக்தி தொண்டின் மகிமைகள் இதெல்லாம். எஸ்மா, 32 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. மாம் ஹி பார்த்த யபாஸ்ரித்ய ஏபி ஸ்யூஹ ஸ்யூஹு பாபயோனயஹ ஸ்ரீயோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் ஏபி யாந்தி பராம் கதி. கிருஷ்ணாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், என் கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். களங்கமான இந்த ஜட ஒலியின் பந்தத்திலிருந்து விடுவதற்கான ஒரே வழி கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டியதுதான். ஓகே. எஸ் மா, 34 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி யுக்வைவம் ஆத்மானம் மத்பராயணக. 32 நிமிஷம். பக்தி தொண்டில் உயர்ந்த வகுப்பு, தாழ்ந்த வகுப்பு, அந்த மக்களிடையே எந்த விதமான வேறுபாடும் எனக்கு கிடையாது. யாராயிருந்தாலும் எல்லாரும் எனக்கு சமம். எனக்கு முன்னால் சமம்ங்கிறது, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் அவருக்கு முன் சமம்ங்கிற. 9.34
கழகமான இந்த ஜட ஒழுங்க பந்தத்திலிருந்து விடுவதற்கான ஒரே வழி கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதாகும். உனது மனதை எப்போதையும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாக்கி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக என்னிடம் வருவாய். ஓகே, ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து அறிவை பற்றி பார்த்தோம். பெறுபவரின் தகுதி, அந்த அறிவின் இயற்கை என்ன, நினைத்து பார்க்க முடியாத பகவான், யார் பக்தியை அலட்சியப்படுத்துகிறார்கள், பக்தி தொண்டின் மகிமைகள் இல்லையா. பக்தி தொண்டின் மகிமைகள் மட்டும் நம்ம மெயினாக முக்கியமான பாயிண்ட் என்னங்கிறது சொல்றேன். கிருஷ்ணர் வழிபடுவதில் எளிமை, ஈஸியஸ்ட் வே, துன்பங்களிலிருந்து விடுதலை, நித்திய ஆனந்த வாழ்க்கை, இதெல்லாம் நடந்தாச்சுனாக்க நம்ம பகவான் நம்மளோட நெருங்கிய நண்பனாவார். அவரோட கோலோக பிருந்தாவனுக்கு நம்ம போக முடியும். ஓகே, இந்த சாப்டர்னுடைய வாழ்க்கைக்கான பாடம். நாம் அது மகிழ்ச்சிக்கான தேடலில் அது நீடித்திருப்பதா, பலனுள்ளதா, மேலும் ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததா என்பதை பார்க்க மறக்காது இருப்போம். இப்போ ஒன்றுமில்லை, இப்போ இன்னைக்கு வந்து நமக்கு வெளியில் போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம். நல்லா சாப்பிடணும், போய் விதவிதமாக சாப்பிடணும் அப்படின்லாம் நினச்சிருக்கோம். அதனால கிடைக்கிற சந்தோஷம் என்ன, அது டெம்பரரிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அது இப்போ நல்ல துணியெல்லாம் நிறைய காஸ்ட்லியாக வாங்கி போட்டுக்கணும். இது மாதிரி இன்னைக்கு இந்த ஒரு பெரிய பாச்சிக்கு போகணும், அதுக்கு ஒரு நல்ல புடவை வாங்கணும் அப்படி இப்படிலாம் நினச்சிக்கிறோம் இல்லையா. இதெல்லாம் நம்ம டெம்பரரி. அந்த புடவை வாங்குற அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும், சாப்பிட்ற அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும், அடுத்த நாளைக்கு மறுபடியும் நமக்கு துக்கம் தான் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்குது. ஆன்மீகத்தில் நம்ம நாட்டம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி தொண்டில் டிவோஷனல் சர்வீஸ் வந்தாச்சுன்னா அது பர்மனெண்ட்டாக இருக்கும் நம்மகிட்ட. நமக்கு அது இன்னைக்கு நான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னேன், அதனால அது நாளைக்கு சொல்லுச்சு. அது முதல்து எல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் ஆடட். நம்ம பண்ணுற டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் ப்ளஸ்ன்னு போட்டுன்னு வருவார் பகவான். போட்டுன்னு வந்து கடைசியில் நம்மளால பண்ண முடியாட்டா கூட நம்ம பண்ணினதுடைய இதுக்கு நமக்கு அதனால ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததா அப்படிங்கிறத மகிழ்ச்சிக்கான நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக சில காரியங்கள்லாம் தேடி இருக்கோம். அதுலேருந்து மெதுவாக ஜட வாழ்க்கையிலேருந்து பௌதிக வாழ்க்கையிலேருந்து நம்ம விட்டு ஆன்மீக வாழ்க்கையில நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டெவலப் பண்ணுறது தான் இன்னைக்கு வாழ்க்கைக்கான பாடம். நம்ம படிச்சுருக்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் 6 கர்மா படித்தாச்சு, இப்போ செகண்ட் 6 பக்தி யோகா படிச்சுட்டு இருக்கோம். எல்லா சாப்டர்லையும் பக்தி யோகாவை பற்றி ஒரு ஸ்லோகம் இருக்கதா இருக்கும். அதனால தான் பக்தி யோகாங்கிறது தான் ஹையஸ்ட் கோல். என்ன, பக்தி யோகாவை ரீச் பண்ணுறது தான் நமக்கு கடைசியாக இருக்கும். ஓகே, எல்லாரும் ஒரு ரவுண்டு இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணலாம். ஒரு ரவுண்டில் ஒரே ஒரு டைம். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. முடிக்கட்டுமா? சொல்லுங்க. ஓம் தஸ்ஸத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜ